வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2023 லான்ச் ஆக போகிற RS 200 பற்றி டீட்டெயிலான ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பைக் பிடிக்கும் அப்படிங்கிற இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. பைக்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். RS 200 ட்ரீம் பைக் அண்ட் பைக்கை பற்றி ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் ப்ரோ அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் கேஸ். ஓகே கேஸ் 2023 RS 200 என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கேஸ் RS 200 பார்த்தீங்கன்னா டோட்டலி பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கேஸ் RS 200 பற்றி சொல்ல போனால் அந்த பைக்கை குறிப்பிட்ட நிறைய ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லலாம் கேஸ். அண்ட் கைஸ் RS 200 லுக் என்ன பார்த்தீங்கன்னா அந்த பைக்கோட ஹெட்லைட் தான் கைஸ். 200 சிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற பைக்னு சொல்லலாம். 2023 எடிஷன் RS 200 பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம ஊரில் லான்ச் பண்ணல. அந்த பைக் பார்த்தீங்கன்னா 2 இல்லைனா 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா பைக் லான்ச் ஆயிருக்கு. 2023 RS 200 எடிஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கோட டிசைன் அண்ட் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 2023 RS 200 ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த பைக்கோட LED லைட்டை பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. நம்ம KTM RS 200 மாதிரியே சொல்லலாம். ஸோ அந்த பைக்கு எத்தனை ஃபேன்ஸ் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கேஸ் KTM பஜாஜ் கொலாபரேஷன் பண்ணி தான் கேஸ் இந்த மாதிரி பைக்ஸ்லாம் விடுறாங்க. ரெண்டாவது அப்டேட் என்ன USD ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பைக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லுக் அண்ட் அட்ராக்டிவா இருக்கிறக்க கொண்டு வந்திருக்காங்க. மூணாவது அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலா கொண்டு வந்திருக்காங்க. அந்த கிளஸ்டர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீர் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். கீர் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. கீர் இண்டிகேட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம RS 200 கீர் இண்டிகேட்டர் இருக்காது. அண்ட் இப்போ வர 2023 எடிஷன்ல பார்த்தீங்கன்னா கீர் இண்டிகேட்டர் கொடுப்பாங்க கைஸ். ஓகே கைஸ் நாலாவது என்ன பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி அந்த பைக்ல இருக்கு. ஸோ ப்ளூடூத் கனெக்டிவிட்டி மூலம் நம்ம என்னென்ன பைக்ல பண்ணிக்கலாம் அப்போ ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை கனெக்ட் அண்ட் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். மியூசிக் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அன்கேஸ் கீர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கீர் செகண்ட் கீர் அந்த மாதிரி கீர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. RS 200க்கு இந்த அப்டேட்ஸ்ல கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த பைக் பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபார் த மணின்னு சொல்லியிருக்கலாம். என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா அந்த பைக் குயிக் ஷிஃப்டர் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அண்ட் ஏரோடைனமிக் இது மூணுமே கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பைக் வேல்யூ ஃபார் த மணின்னு சொல்லலாம் கைஸ். அந்த பைக் பார்த்தீங்கன்னா 28 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அந்த பவருக்கு இந்த 3 அப்டேட் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த பைக் பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபார் மணி கேஸ். அன்கேஸ் இந்த RS 200 2023 மாடல் நம்ம ஊருக்கு லான்ச் ஆச்சுன்னா அந்த பைக்கோட எக்ஸோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் பார்த்தீங்கன்னா 2,15,000 கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி பைக்கை பற்றி ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.